Hi guys, welcome to Achibits Tamil. என்ன பார்க்க போறோம்னா நம்மளோட மீன் குட்டி போட்ட பிரைஸ். அது வந்து ரொம்ப நாள் காட்டணும்னு தான் வச்சிட்டு இருந்தேன். வீடியோ அது போடல. டைம் இல்லை எனக்கு ஆன்லைன் கிளாஸ் இருந்தனால. நான் உங்களுக்கு பீட்டால இருந்து ஆரம்பிச்சு காட்டுறேன். இப்போ பாத்தீங்கன்னா மேல் பீட்டா வந்து ஒரு சின்ன டப்பால போட்டு வச்சிருக்கேன். பபிள்ஸ் கட்டணும்னு வச்சிருக்கேன். கொஞ்சம் பபிள் தான் கட்டலை கொஞ்சம் தான் கட்டுது. அவங்களுக்கு எனக்குமே பபிள்ஸ் கட்டுறது தெரியல. என் தம்பி அடப்பாவி என் தம்பி இதுக்குள்ள இது போட்டானா ரோஸோட இலைய போட்டாங்க. அதுவும் நல்லதுதான். இப்போ நம்ம வந்து ஃபீமேல் வந்து இனிமேல் இந்த ரோஸை வந்து நமக்கு தனியாக வச்சுக்குவோம். நம்ம வந்து ஃபீமேல் வந்து பிடிப்போம். ஃபீமேல் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஐயோ வெளியே வந்து கீழே விழுந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து இந்த ரோஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த ரோஸ் எல்லாம் வந்து வச்சிரும். ஏன்னா பபிள்ஸ் கட்டிடுச்சுன்னா இந்த இலையில தான் போய் முட்டை வைக்கும். நல்லது. இப்போ நான் வந்து இது வந்து நான் கீழே ஊற்ற மாட்டேன், செடிகள் குத்திடுவேன். முட்டை இருக்கான்னு எனக்கு தெரியல. இது வந்து நம்மளோட ஜீப்ரா ஃபிஷ்ஷோட ஃப்ரை பார்க்கலாம். என்னடா ஜீப்ரா ஃபிஷ்னா என்னன்னு தெரியலன்னா இந்த வீடியோ என்ன உங்களுக்கு காட்டுறேன். தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். இப்போ இங்கே இந்த சைடில் இந்த சைடில் நகர தெரியுதா? அதுவும் நகர தெரியுதா இந்த சைடில்? இதோட மோஷன் வந்து அதிகமாக போய் சாப்பாடு வந்து நாங்கள் போடுறதே இல்லை, அங்கே மோஷன் போயிடுது. நாங்கள் பீட்டாக்கு வந்து இதுக்கு தனியாக ஃபுட்டு வாங்கியிருக்கோம். பால்ஸும் காலையில் மதியானம் 2. இந்த வீடியோ பார்க்குறவங்க முதல் வீடியோ பார்த்துட்டு வந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ப்ளூ வந்து ஃபீமேல். ப்ளூ இதுக்கு வந்து ஐடென்டிஃபைக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். மேல் ஃபீமேல் பீட்டா ஃபிஷ் ஐடென்டிஃபைங்கன்னு. அது வந்து ஒரே ஒன்று தான் எனக்கு தெரியும், அது மட்டும் நான் சொல்கிறேன். நம்ம வந்து அந்த ஜீப்ரா ஃபிஷ் பண்ணல, அது வந்து பெரிய தொட்டியில் இருக்குது. அதை நான் காட்டுறேன். அதுலேருந்து தான் எக் வந்துச்சு, காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த மேலே தான் சுற்றிக்கிட்டு போகுது. இந்த மேலே சுற்றுதான் இந்த மாதிரி இந்த சுற்றுது பாருங்கள். இந்த மீன் தான் முட்டை வச்சுருந்துச்சு. அது தெரியல எந்த மீன் சரியா, ஆனால் மேலே சுற்றுது. இங்கே நெட்டில் போய் போட்டு ZEBRA FASன்னு போட்டு பார்த்தீங்கன்னா இது வரும். இந்த மீன்களும் இந்த மீன் எல்லாமே நாங்கள் வேலை ஃபிஷ் பண்ணிட்டு தான் பார்க்கணும். டான்ஸ் செட்டப் கூட அதை தான் வந்துச்சு. இந்த தொட்டிக்கே மொத்தம் 75,000 செட்டப்ஸு, கபோர்ட்ஸு, சம்பு இதுக்கெல்லாம் வந்துச்சு. அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த கினிப்பிக்கு வந்து அவர் வந்து காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க நினச்சி. அவர் வந்து பர்த்டே கிஃப்ட்டுக்காக ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அவரால் அன்னைக்கு கொடுக்க முடியாதனால கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஜீப்ரா மேலே டாப்பில் காட்டுறேன். போய் அந்த வலை இருக்குல்ல, வலை அங்கே போய் எக் வச்சிருந்ததுனால இழுத்து அப்படி இங்கே இருக்கு. இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தண்ணியிலேருந்து அப்படியே மிதந்து வந்துருக்குங்க. கீழே கேப்பட்டில் அப்படியே வந்து
கடைசியாக இங்கே மேலே நடந்துச்சா, நடந்து இங்கே வந்து அப்புறம் வேதாகிருஷ்ணன் அவர் தான் சொன்னார், இங்கே பாரு குட்டி இருக்கு, மீன் குட்டி போட்டிருக்குன்னு. அப்புறம் இந்த வழியாக நான் தேடினேன். அப்புறம் இங்கே இல்லை, அடுத்து இங்கே வந்துச்சு, அடுத்து இங்கே வந்துச்சு. இப்போ இதை தண்ணி குறைவாக நம்ம இதை தண்ணி ஊற்றிடுவோம். நம்ம 2 கப்பு ஊற்ற போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பையன் செஸ் விளாண்டுட்டு இருக்கான். அடே செஸ் ஒழுங்கு வேலை தெரியல. இங்கே நாங்கள் புதுசாக இது மாட்டியிருக்கோம். இது ஒரு மோட்டர் ஃபில்டர், இதுலேயும் ஃபில்ட்ரேஷன் பண்ணுவோம். அப்புறம் இது பபிள் மோட்டர், இது சோக் ஆகும் தண்ணியில் போட்டு. பபிள் மோட்டர்னு போய் பேஸ் மட்டும் சரியாக தரல. அதனால் வேதாகிருஷ்ணன் அவர் நம்பர் கான்டாக்ட் கீழே கொடுக்குறேன். பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம போய் 2 கப் பிடிச்சிட்டு இந்த மோட்டர் கீழே ஊற்றி இருந்துருவோம். 2 கப் சரி பிடிச்சிட்டு வருவோம். ரொம்ப தண்ணியை குறைவாக இருந்தால் மோட்டர் நான் போட மாட்டேன். இப்போ பார்க்கல. இது அப்புறம் முக்கியமான விஷயம், இப்போ இங்கே தொட்டி க்ளீன் பண்ணும்போது லைட்டாக கிராக் ஆகிக்குங்கண்ணா. அப்புறம் அங்கே பிளான்ட்ஸ்லாம் வச்சுருந்தோம், தொட்டிக்குள்ளே பிளான்ட்ஸ்லாம் வச்சு வளர்த்தோம். அப்புறம் லைட் வச்சோம். லைட் ஓவர் ஹீட் ஆனது, பாசம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த லைட் பாசம் பிடிக்க கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு லைட்டாக கொஞ்சோண்டு லைட்டாக வந்தது நிறைய செடியிலேருந்து கல்லுலாம் பச்சை பச்சையாகிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்றிடுவோம். பார்த்திங்கன்னா நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நம்ம லைட்டாக அது உள்ளே போக மாட்டேங்குது. அதனால நம்ம தான் இந்த ஸ்டாண்ட் கப் இருக்குல்ல, அது ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம மாற்றிட்டோம் தண்ணி உள்ளே போகாதனால. இப்போ நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இன்னும் பிடிச்சிட்டு வந்துடும். நம்ம இதில் பிடிச்சாதான் சரி வரும். இவ்வளோ தண்ணி நேரம் போகும். நம்ம மோட்டர் போடலாம். சரி, இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இது இருக்கிற நம்ம இந்த ஃபிஷ்ஷை பாருங்கள். இது கிளாஸ் ஃபிஷ், இது க்ளோ ஃபிஷ், இது ஜிப்ரா ஃபிஷ், கிளாஸ் ஃபிஷ். வீடியோ முடிச்சுக்கலாம்.